வணக்கம், வாழ்க வளமுடன். அக்குபஞ்சர் டாக்டர் பத்மா அரசு. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ இந்த சளிக்கு தான் நம்ம பயந்துட்டு இருக்கோம். இந்த சளி எதனால் வருது நம்ம தெரிஞ்சுப்போம். உடம்புல கேஸ் அதிகமாச்சுன்னா தான் இது இதுவாகும். ஸோ ஒன்றோடு ஒன்று இப்போ சளி அதிகமாச்சுன்னா கேஸ் அதிகமாக இருக்கும். சளிக்கு நீங்கள் அக்குப்ரெஷரில் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். கையில் LU10ன்ற பாயிண்டில் இங்கே ப்ரெஷர் கொடுக்கும். நல்லா பாரமாக இருக்கும். கோல்டு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மிளகு எடுத்து இந்த கட்டை விரலில் மேலே வச்சுட்டு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் கொடுத்துருப்பேன். வச்சுட்டு ஒரு டேப் ஒட்டிடுங்க. இது மாதிரி மெடி டேப்பில் ஒட்டிட்டு அதை ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, 3 நிமிஷத்துலேயே தலைவலி பறந்து போயிடும். வணக்கம், வாழ்க வளமுடன். அக்குபஞ்சர் டாக்டர் பத்மா அரசு. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் நம்ம நிறைய ஹெல்த் விஷயங்களை பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். இந்த புத்தாண்டை நம்ம ராக் பண்ணணும்னா முதல்ல நமக்கு வியாதி இல்லாமல் ஆரோக்கியமான மனநிலையோடு இருந்தால் தான் நம்மளை அடுத்து ஹாப்பியாக எல்லாத்தையும் பண்ண முடியும். ஸோ இப்போ நமக்கு பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, அந்த வேர்ட்லாம் சிலது யூஸ் பண்ணுறதுல இருந்தாலும் இப்போ இந்த சளிக்கு தான் நம்ம பயந்துட்டு இருக்கோம். இந்த சளி எதனால் வருது நம்ம தெரிஞ்சுப்போம். உடம்புல கேஸ் அதிகமாச்சுன்னா தான் இது இதுவாகும். ஸோ ஒன்றோடு ஒன்று இப்போ சளி அதிகமாச்சுன்னா கேஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டும் ஒன்றோடுக்கு ஒன்று தொடர்பு இருக்கும். அப்போ நீங்கள் அதை அரெஸ்ட் பண்ணணும். அதை பண்ணும்போது இதையும் பண்ணணுன்னும் போது ரெண்டையும் சேர்ந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக பேலன்ஸ் ஆகிடும். சளி வந்துடுச்சுன்னா உடனே நம்ம ரொம்ப பயப்படுறோம்ல. இப்போ வெளியே போய் தும்முறதுக்கு கூட பயப்படுறோம். தும்மல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம கடந்த 2 வருஷம் கடந்து வந்ததில் இப்போ யாராவது தும்முனாலும் நமக்கு பயமாக இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்தாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம அதுக்கு என்ன பண்ணால் இதுவாகும். டெய்லி நைட்லேருந்து ஒரு மலைப்பூண்டு எடுத்து நல்லா மென்று அதை முழுங்கிட்டு சூடாக தண்ணி கொஞ்சம் குடிங்க. ஸோ குடிக்கும்போது அது கேஸ் இதுவாகும். கேஸ் அதை பேலன்ஸ் பண்ணும்போது இந்த சளியும் உங்களுக்கு சரியாயிடும். சளிக்கு நீங்கள் அக்குப்ரெஷரில் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். கையில் LU10ன்ற பாயிண்டில் இங்கே ப்ரெஷர் கொடுங்க. இப்படி நல்லா இங்கே அழுத்தம் கொடுத்துட்டே இருங்க. இங்கே கொடுக்க உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரன்னி நோஸ்க்கு இந்த விரலில் பின்பக்கமாக மைல்டாக ஒரு 30 செகண்ட்ஸ் இப்படிங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப அழுத்தணும்னு இல்லை, இப்படி மைல்டாக பண்ணும்போது இந்த நாசில் அடப்பு உங்களுக்கு அப்படியே ஓப்பன் ஆகிடும். ஸோ இது ஓப்பன் ஆச்சுன்னா உங்கள் ப்ரீத் நல்லா எடுப்பீங்க. ஸோ இது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடாக கொண்டு போகாதீங்க. சளின்றது சாதாரண ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் தான். உடம்புல சளி இதெல்லாம் நடக்கணும். நமக்கு உடம்புல இருக்கிற சளி அப்பப்போ இந்த மாதிரி இப்போ வெளியே தள்ளினா தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ இந்த க்ளீனிங் ப்ராசஸில் நம்ம என்ன பண்ணோன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். மறுபடியும் நான் டஸ்ட்டில் தான் போவேன், ட்ராவல் பண்ணுவேன், இது மாதிரி பனியில் தான் போவேன்னு அதை அதிகப்படுத்தக்கூடாது. அந்த நேரத்தில் ரொம்ப அதிகமான ஃபுட்டு எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சாப்பாட்டை ஏன் சொல்லிகிட்டே இருக்கேன்னா, உணவு தான் நமக்கு முக்கியம். அதே உணவு தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு கேடாகவும் அமையுது. இப்போ சளி இருக்கும்போது நல்லா காரசாரமாக நீங்கள் மேலே சாப்பிட்டீங்க, டைஜஷன் கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணால் லிக்விடாக கஞ்சி எடுத்துக்கலாம், எல்லா ஜூஸுமே எடுக்கலாம். ஜூஸில் கொஞ்சம் தேன் போட்டுக்கோங்க. ஆரஞ்சு ஜூஸ்லாம் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். ஸோ நீங்கள் சளினாலே ஜூஸ் எல்லாம் எடுக்க மாட்டீங்க. ஐஸ் போடாமல் சக்கரை போடாமல் ஒரு ஸ்பூன் தேன் போட்டுக்கோங்க. ஸோ இது எடுக்கும்போது என்ன ஆகுனா இமிடியேட்டாக உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். உங்களுக்கு அடுத்த நாள் கழிவு நல்லா வெளியேறும், உடம்பு லேசாக இருக்கும். மேலே 2-3 வேளை சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதிரி அன்ஈஸியாக முதல் வேலை காலையில் சாப்பிட்ட 4 இட்லியே உங்களுக்கு டைஜஷன் ஆகாது. மறுபடியும் ஒரு 2 மணி மாதிரி சாப்பிடுவீங்க. அடுத்த 2-3 நாளில் கான்ஸ்டிபேஷன் வந்துடும். கோல்டு வந்தாலே கான்ஸ்டிபேஷனும் கூடவே வந்துடும். ஸோ அதனால் கோல்டு வந்துச்சுன்னா இந்த பூண்டு எடுங்க. இந்த கோல்டுக்கு உண்டான இந்த பண்ணுங்கள். இந்த ப்ரெஷர் பாயிண்ட் பண்ணுங்கள். நாசிலில் இந்த 2 சைடு ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. சும்மா இது அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு. உங்களுக்கு எந்த பாயிண்ட் தெரியவேன்னா இந்த சைடு அவுட் சைடில் ஒரு ப்ரெஷர் கொடுங்க. நல்லா இங்கே கொடுக்கும்போதே உங்களுக்கு கோல்டு இருந்துச்சுன்னா இந்த இடம் வலி இருக்கும். 2வது சைடு இந்த சைடு உள்பக்கம் ஒன்று, அவுட் சைடு ஒன்று பண்ணுங்கள். இங்கே உள்ளே பண்ணால் இங்கே அவுட் பண்ணுங்கள். இங்கே அவுட்டில் ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க, இங்கே உள்ளே பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணுங்கள். மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த முகத்தில் தண்ணி கோத்துருந்தால் கூட அது எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். ஸோ இது மாதிரி பண்ணுங்கள். சின்ன விஷயங்களில் பண்ணுங்கள். பண்ணும்போது இந்த கோல்டு பெருசாக நீங்கள் கொண்டு போகாது. கோல்டு 2-3 நாள் அதிகபட்சம். இப்போ ஒரு சிலர் 10 நாள் ஆச்சு, 2 வாரமாக இருமிட்டே இருக்கேன்றாங்க. கண்டினியூவாக ட்ரை காஃப் இருக்கிறவங்க நைட்டு ஒரு அரை ஸ்பூன் புழுங்கல் அரிசியில் 2 மிளகு போட்டுக்கோங்க. போட்டு வாயில் அடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து அந்த உமிழ்நீர் அனுப்புங்க உள்ள தொண்டைக்குழியில். ஸோ அந்த ட்ரைனஸை போய் உமிழ்நீர் அங்கே ஒரு ஈரத்தை கொடுக்கும்போது ட்ரை காஃப் உடனே அரெஸ்ட் ஆகிடும். இதை பண்ணுங்கள். இல்லை ஏலக்காய் உள்ள இருக்க ஏல அரிசியை சாப்பிட்டுட்டு சூடாக தண்ணி, எதை எடுத்தாலும் நம்ம சூடாக தண்ணி குடிக்கணும். இப்போ வெத்தலையில் 5 மிளகு வச்சு சாப்பிட சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கே 2-3 நாளாக கோல்டுக்கு அது மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். 5 மிளகு வச்சு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு சூடாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி. நீங்கள் அதை முழுங்கும் போதே இங்கேருந்து உங்களுக்கு சளி இறங்குறது நல்லா தெரியும். அப்புறம் அதுக்கு எல்லாத்தையும் விட இதை ரப் பண்ணுங்க. இப்படி சும்மா இப்படி ரப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த உஷ்ணமே உங்களுக்கு கோல்டுக்கு நல்லாயிருக்கும். இது லங் ஏரியா. உங்களுக்கு சுஜோக்கில் சொல்லணுன்னு இது லங் ஏரியா. ஸோ இந்த 2 இடம் இப்படி அறக்க தேய்ங்க. அப்புறம் எங்கள்கிட்ட இந்த பச்சை கற்பூரத்துலேயே நாங்களே செஞ்ச ஒரு தைலம் இருக்குது. வேணும்னா இது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஸோ இதே இந்த இடத்துல மைல்டாக தேய்ச்சிட்டு நல்லா இப்படி அறக்க தேய்ச்சா போதும். தேய்ச்சிட்டு இந்த இடத்துல தடவிட்டு லைட்டாக ஒரு ஸ்மெல் பண்ணுங்கள்.
இதெல்லாம் பண்ணுங்கள். தலை பாரமாக இருக்கும் கோல்டு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மிளகு எடுத்து இந்த கட்டை விரலில் வந்து மேலே வச்சுட்டு, நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் கொடுத்துருப்பேன், வச்சுட்டு ஒரு டேப் ஒட்டிடுங்க. இது மாதிரி மெடிடேப்பில் ஒட்டிட்டு அதை ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, 3 நிமிஷத்துலேயே தலைவலி வந்து பறந்து போயிடும். நம்மளுடைய உடம்பு வந்து இயற்கையாக நமக்கு வர்ற உபாதைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கக்கூடிய எல்லா விஷயமும் உடம்புலேயே தான் இருக்குது. கிச்சனில் இருக்குது. நான் சொல்கிறேன், நம்ம கிச்சனில் இருக்கிற மளிகை பாக்ஸ்க்குள்ளே தான் எல்லாமே இருக்குது, 5 பெட்டிக்குள்ளே. ஸோ அதை வச்சே நம்ம வந்து ஒரு கோல்டு வந்துட்டாலும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஜுரம் இதுக்கெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் அது நல்லா வளர விட்டுட்டு அதிகமாகிட்டு பேசவே முடியல, தொண்டை ஃபுல்லாக போச்சு நம்ம பிறகு தான் நீங்கள் வரீங்க. ஸோ வரத்துக்கு முன்னாடியே எடுத்துக்கோங்க. இது எல்லாமே டெய்லி ஒரு கஷாயம் ஏதாவது எடுங்க. அட்லீஸ்ட் வந்துட்ட பிறகு மிளகு, ஜீரகம், இஞ்சி என்னெல்லாம் இருக்கோ வீட்டில் அதெல்லாம் தட்டி போட்டுட்டு ஒரு மஞ்சப்பொடி ஒரு சிட்டிக்கை போட்டுட்டு சூடாக அது காலையிலே டீ காஃபிக்கு பதில் இதை குடிங்க. குடிச்சிங்கனாலே உங்களுக்கு டெய்லியும் காலையில் சளி கரையிறது நல்லா தெரியும். இதை பண்ணுங்கள். இதோட அடுத்த இது வந்துட்டு நான் சொல்கிறேன். சளி வந்துடுச்சு, இப்போ சளியை சரி பண்ணினா டெய்லியுமே அந்த கபம் கட்டாமல் இருக்கிறதுக்கு எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி ஃபுட் எடுக்கலாம், எடுக்கும்போது அதுக்கு கட்டும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு பாயிண்ட் கூட நான் சொல்லியிருந்தேன், இங்கே வந்துட்டு நெஞ்சுக்குழியில் டேப்பிங் மாதிரி. ஸோ அது காலையில் நீங்கள் குளிக்கும்போது அது பண்ணிங்கனாலே அந்த மார்பு சளி எல்லாமே உங்களுக்கு வாமிட்டாக வந்துடும். இதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நான் மேலே வந்துட்டு ஆரோக்கியமான வாழ்வுக்கு நம்ம டெய்லி என்ன பண்ணணுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தயவுசெய்து பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.